ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினி கிராஃப்ட் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஸ்தா ஷெல் வச்சு ஒரு சின்ன கிராஃப்ட் பார்க்க போகிறோம், கார்ட்போர்டு வச்சு. அதுக்கு என்னென்ன தேவை திங்ஸ் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு தேடி வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வேஸ்ட் கார்ட்போர்டு எடுத்து அதை ஆர்ட் அண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிஸ்தா ஷெல் எடுத்து அதை நம்ம பெயிண்ட் பண்ண போகிற பிஸ்தா ஷெல் எடுத்து அதில் நான் ரெட் கலர் பெயிண்ட் அடிக்கிறேன். நான் எப்படி பெயிண்ட் பண்ணுறேன் பாருங்கள். அது மேலே ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் காய விடுங்க. அப்போ தான் அது கொஞ்சம் பெயிண்டில் அதில் ஒட்டிக்கும். காய வச்சு எடுத்துக்கணும். நான் இந்த மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆர்ட் அண்ட் ஷேப் எடுத்து அது மேலே இப்போ பெயிண்ட் பண்ண போகிறோம். பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து நான் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பிளாக் கலர் பெயிண்ட் இல்லைனா நீங்கள் கோல்டன் கலர் பெயிண்ட் கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு பிளாக் கலர் பெயிண்ட் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் நான் பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணணும். நான் எப்படி பெயிண்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபுல்லாக கொஞ்சம் கேப் கூட விடாமல் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒட்டுற அந்த பிஸ்தா ஷெல் அழகாக இருக்கும் பார்க்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெயிண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படியே ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் கேப் விடாமல் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி தான் பெயிண்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடணும். நான் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பிஸ்தா ஷெல் எடுத்து ஒன்று ஒன்றா ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்தா ஷெல் எடுத்து நான் ஒன்று ஒட்டுறேன். அதுக்கப்புறமா லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் ஒட்டிக்கிட்டே போகிறேன். நீங்களும் அதே மாதிரி ஒட்டிக்கிட்டே போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒட்டிக்கிட்டே வரணும். ஒரு ஷெல்லை அப்படியே ஒட்டிகிட்டே வரணும். அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பாக நிற்கும். நான் க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட க்ளூ கன் இல்லைன்னா நீங்கள் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். ஃபெவிகால் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட க்ளூ கன் இருந்ததுன்னா நான் க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வரணும். நான் ஃபுல்லாக அந்த ஆர்ட் அண்ட் ஷேப் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறேன். ஒரு சைடு மட்டும் ஃபுல்லாக அப்படியே ஒட்டிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி இது இந்தமாதிரி ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் அடுத்து கீழே இருக்க லைன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வரணும். நான் எப்படி ஒட்டியிருக்கேன் கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் அழுத்தமாக கொஞ்சம் கொடுத்து ஒட்டுங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பாக ஒட்டிக்கும். நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வரணும். நான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன். நீங்கள் இப்படி தான் ஒட்டிக்கிட்டே வரணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். இப்போ நான் மெதுவாக இப்போ நான் வீடியோவை ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி தான் ஒட்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் அழுத்தமாக ஒட்டிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பாக ஒட்டிக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பிஸ்தா ஷெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா இது அப்படியே அந்த ஆர்ட் அண்ட் ஷேப்பில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் பால்ஸ் மணியெல்லாம் ஒட்ட போகிறோம். உங்கள்கிட்ட பால்ஸ் மணி இருந்தால் நீங்கள் பால்ஸ் மணி ஒட்டிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி தான் ஃபினிஷ் ஆகிடும். ஃபினிஷ் ஆகிட்ட பிறகு நம்ம இப்போ தான் மணி ஒட்ட போகிறோம். மணி என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் மணி ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட மணி இல்லைன்னா ஏதாவது ஒரு பால்ஸ் மாதிரி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். தர்மோகோல் பால்ஸ் கூட ஒட்டிக்கலாம். ஆனால் என்கிட்ட மணி இருந்ததுனால நான் மணி ஒட்டிக்கிட்டேன். மணி அப்படியே ஒன்று ஒன்றா ஒட்டிக்கிட்டே வரேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒட்டிக்கிட்டே வரணும். நான் ஒரு பீட்ஸாக அப்படியே ஒட்டிகிட்டே வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒட்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஒட்டுங்க. அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும் தூரமாக பார்த்தா. இது நம்ம எதாவது ரூமில் மாட்டிக்கலாம், இல்லை ஹாலில் கூட மாட்டிக்கலாம், இல்லை நீங்கள் இது யாருக்காவது கிஃப்ட் கூட பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வரணும். இது ஒட்டி முடிச்சுட்டா இது ஃபினிஷ் ஆகிடும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஒட்டுங்க. அது அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்கவே. நீங்கள் கொஞ்சம் கிட்ட ஒட்டினீங்கன்னா மணி அங்கே தூரமாக இருக்கிறது கிட்டே இருக்கிறதே தெரியாது. அதனால் நீங்கள் தூரமாக கொஞ்சம் தள்ளி ஒட்டுனீங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்க. நான் எப்படி ஒட்டியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒட்டி ஃபினிஷ் பண்ணிடணும். நான் இப்படி தான் ஒட்டி ஃபினிஷ் பண்ணிடணும். ஃபினிஷ் பண்ணிவிட்டால் இது முடிஞ்சிருச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி நம்ம எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் இதை பின்னாடி பேக் சைடு ஹாலில் மாட்டுறதுக்காக இல்லை ரூமில் எங்கேயா மாட்டுறதுக்காக கொஞ்சம் கயிறு மாதிரி செட் பண்ணணும். என்கிட்ட உள்ளன் த்ரெட் இருந்துச்சு, நான் அதை வச்சு செட் பண்ணுறேன். இப்படி தான் நான் க்ளூ கன்னை வச்சு ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட க்ளூ கன் இல்லைன்னா நீங்கள் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். என்கிட்ட நான் இதை ஒட்டுறதுக்கு க்ளூ கன் யூஸ் பண்ணனால இந்த உள்ளன் த்ரெட்டை ஒட்டுறதுக்கும் க்ளூ கன்னை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படி தான் கொஞ்சமாக ஒட்டி முடிச்சிட்டா இது ஃபினிஷ் ஆகிடும் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.